हेलो स्टूडेंट्स, वेलकम टू इंग्लिश चैनल, वेलकम टू श्री विद्या भारती मेट्रिक हायर सेकेंडरी स्कूल सक्रांबलयम नामक्कल। टुडे वी आर गोइंग टू सी प्लस वन इंग्लिश, दैट इज टुडे वी आर गोइंग टू डील विथ यूनिट फाइव प्रोस, दैट इज कॉन्वोकेशन एड्रेस बाय डॉक्टर अरिंगर अन्नादुरै। आई थिंक यू ऑल हैव known him very well, is a well known politician in South Indian history. So why we used to call him as CN Annadurai, that is Kanjivaram Natarajan Annadurai. So we cut shorted him as a CN Annadurai. Okay, so this is our very engaged photo which I have uploaded here for your purpose, so that you can know who is Annadurai. And then the people used to call him as Aringer Anna, mostly Anna. Okay, so let's start with, so many things I have given you which I have collected in the Wikipedia. If you want more information apart from our prose, you can go and see the Wikipedia. Clearly they have given his early life and literary things, and then about politics, each every nook and corner they have given very neatly in that Wikipedia. You can go and watch it. Okay, if you need further information regarding Aringer Anna. So here of the some clippings I have uploaded for you from Wikipedia, let's discuss. CN Annadurai, Kanjivaram Natarajan Annadurai, was born in 15 September 1909, 3rd February 1969. Okay, popularly Aringer Anna, Anna the scholar, was an Indian politician who served as the first chief minister of Tamil Nadu for 20 days in 1969, and fifth and last chief minister of Madras state from 1967 until 1969, when the name of the state of Madras was changed to Tamil Nadu. He was the first member of Dravidian party to hold either post. Okay, so before going to the further information, I would like to ask one question from you. What is a politician? A person who is professionally involved in politics, especially as a holder of an elected office. So this is the meaning for politician. And as a political leader in a government system, a party leader acts as the official representative of their political party. The party leader is typically responsible for managing the relationship with general public. Okay, so see, so this is what I have collected in that Wikipedia. So this is a stamp of CN Annadurai. So see, we have written in Hindi, and this is a sign of CN Annadurai. Okay, see, was died in February 1969 at the age of 59, Madras, Tamil Nadu, India. Present day Chennai. The cause of death is cancer. Okay, so see, and the profession is, he is a writer, activist, and then politician. And then the awards which they have they have mentioned here: Chubb Fellowship, Honorary Doctorate. Okay, so this is the most important award which he received in his lifetime. So this is what they have mentioned in our fifth prose.
Okay, in 11th standard, this is what they have given in the 5th prose convocation address. Okay. So let's talk about his early life. So Annadurai was born in a Tamil Sengundar family on 15th September 1909 in Kanjipuram, Madras Presidency, present day Kanjipuram. Okay, now we used to call present day Kanjipuram. So those days they used to call Kanjipuram Madras Presidency. Okay, Tamil Nadu. In a lower middle class family, so he is from middle class family. His father Natarajan was a weaver and his mother was a Bangaru Ammal. He was raised by his sister Rajamani Ammal. At the age of 21, he married Rani while he was still a student. The couple had no children of their own. So they later adopted and raised Rajamani's grandchildren. Okay, he attended Pachyappa's high school, but left school to work as a clerk in the town's municipal office to assist with the family finances. So, before entering into the political system, that is. So he worked as a teacher in high school, as an English teacher. So note it down, as an English teacher. Here they didn't mention. As an English teacher, he worked in the high school, Pachyappa's high school. Okay, and then he left to that journalism. Okay, so see, at first. He was graduated in 1934. He graduated with BA degree honors, okay, from Pachyappa's College in Chennai, and then earned an MA degree in economics and politics from the same college. So first he did BA honors and then MA economics and political science. He worked as an English teacher. So see, here they mentioned he worked as an English teacher in Pachyappa's high school. Later he quit the teaching job and began involving himself in journalism and politics. Okay, so note it down. So before entering into journalism and politics, he was an English teacher, worked in Pachyappa's high school. Okay, later he entered in the journalism and politics. Okay, so let's discuss what they have given in our textbook. So in textbook page number 142, they have given the author introduction. So what we have discussed before, that's what they have given here. Let's read out once again. Dr. Kanjipuram Natarajan Annadurai. Okay, so see, Kanjeevaram, Kanjipuram. So before that they used to call Kanjipuram, but now K have used. Okay, popularly called Aringar Anna, was an Indian politician who served as the chief minister of Tamil Nadu. He was a great orator and an acclaimed writer in Tamil. Jawaharlal Nehru hailed him as one of the greatest parliamentarians. He has published several novels, short stories and plays with incorporate political and social themes. And then C.N. Annadurai was awarded the Chubb Fellowship. I told you, no? So two awards he got. The awards is the Chubb Fellowship at Yale University. The first non-American to receive this honor. The same year he was awarded an honorary doctorate from Annamalai University. So this is what we are going to see that in the text. Okay, his oration before the students of Annamalai University. Okay. Got it? Okay. See. So before going to the prose text, we'll read the warm up. Okay. So see how we can divide the democracy. People, rights, majority, voting, individualism, and politics. Okay. So see. Example. Sharing and caring, free to express opinions,
writing and speaking freedom, grievances and specification, rights and responsibilities. Okay, so given below a list of items or a features or you find in a good school, study the list and classify the items at usual and common. See here. So textbooks, uniform, smart classroom, laboratory, competent teachers, library, midday meals, blackboard, stationery, playground, sports equipment, washroom, like that. Individual and common. So textbook, common means what? Playground. So we have to divide this. So which one is individual things related and then common thing. So textbook, uniform, blackboard, stationery, sports equipment, washroom, individual, common, smart classroom, laboratory, library, midday meal, playground. Okay. So who provides these common facilities? Tick the appropriate sources. Parents, education institutions or Department of Education, social service organization or other agencies. So I have marked here as education institutions and the Department of Education. So the common facilities you enjoy, such as playground, classroom, help you achieve your academic, vocational or any other goal in life. They are the facilities created for students' welfare by society. So side by side explained in Tamil. Actually, so avanga enna solla varanga appadina commonana vishayam. The common facilities appo namba enna la enjoy pandrom ipo namba or park ku porom. So adu enga nammal society kudukudu, okay va? So enna solranga, they are the facilities created by students welfare by society. Appo society nammalku idu senjirukku, idukku badhila society ku nama enna seiya porom abingara oru question in the point undu elupuda. Yes, so see, discuss this aspect with your partner and share your views on how students can give back to society. So edutha starting le pathina ivula alaga or point solirukanga. Society has framed all sort of things for you, and what is your turn? Okay, ungalaoda turn enna, neenga enna panna poringa society ku? Okay, what is your contribution to the society abingara or question inga eluparanga. Okay va, so parunga, before going to the prose, so they have given the introduction. What goes around comes around. Okay, so tomorrow I'll ask this answer. Yen and edhu solirukanga abingiradha naalaki indha oru naala neenga kandupidinga. Tomorrow I'll say the answer why they have used this caption. What goes around comes around. Every activity in a society, be it developed of infrastructure, education, healthcare, etc., demands resources of all kinds. Resources can be mobilized only through human effort. This effort comes from many different sections of society. Thus, the fruits of development we enjoy today have come about only through the hard work of many unsung heroes. அப்ப நல்லா யோசி பாருங்க, இன்னைக்கு நாம அனுபவிக்கிற எல்லா அந்த சொகுசு சௌரியங்களையும் பேர் சொல்லப்படாத ஒரு ஹீரோஸ் உருவாக்கி கொடுத்ததுனால இன்றைக்கி நாம் அதை ஒரு என்ன பண்ணுறோம், அதை நாம் அனுபவிக்கிறோம். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சாப்பிட்றோம், இன்றைக்கி நம்ம ஈஸியாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் தெரியாத மக்களுடைய உழைப்பங்க இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், இட் இஸ் அவர் டியூட்டி அண்டர்லைன் இட். ஸோ திஸ் லெசன் இஸ் வெரி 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 இம்பார்ட்டண்ட், வெரி வெரி யூஸ்ஃபுல் மெசேஜ் யூ கேன் கெட் த்ரூ இன் திஸ் லெசன். ஓகே, இட் இஸ் அவர் டியூட்டி டு கான்ட்ரிபியூட் டு டெவலப்மெண்ட் பை கிவிங் பேக் வாட் வி ஹவ் டேக்கன். ஓகே, ஸோ அஸ் ஐ சேட், வாட் இஸ் ஆர் கான்ட்ரிபியூஷன் டு த சொசைட்டி? சொசைட்டிக்காக நம்மளோட கான்ட்ரிபியூஷன் என்னவாக இருக்கும்? ஓகேவா? ஸோ அதான் ஃபஸ்ட் எடுத்துன்னு சொல்லுங்கள், இட் இஸ் ஆர் டியூட்டி, இது நம்மளோட கடமை, டு கான்ட்ரிபியூட் டு டெவலப்மெண்ட் கிவிங் பேக் வாட் வி ஹவ் டேக்கன். நம்ம என்ன எடுத்துக்கிட்டோமோ அதுக்கு கைமாறி நம்ம என்ன செய்ய போகிறோம். வென் அ குவாலிஃபைட் ஸ்டூடெண்ட் எம்பாக்ஸ் ஆன் ஹிஸ் ஆர் ஹர் கெரியர், அன் எலிமெண்ட் ஆஃப் சர்வீஸ் ஷுட் ஆல்வேஸ் பி அ பார்ட் ஆஃப் மோட்டிவேஷன். The society has called and nurtured every graduate to bloom and spread his or her wings. Okay, இப்போ நீங்கள் பறக்கிறதுக்கு உண்டான எல்லா இதுவுமே கொடுத்தது எது? சொசைட்டி. ஸோ கிராஜுவேஷன் இஸ் த ஆப் டைம் டு கிவ் பேக். அப்போது நமக்கு நம்ம கைமாறு செய்கிறதுக்கு நம்ம கையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா ஒரு கிராஜுவேஷன் இருக்குது.
ஓகேவா? ஸோ கிராஜுவேஷன் இஸ் தி ஆப் டைம் டு கிவ் பேக் டு த சொசைட்டி த கெயின்ஸ் வி ஹவ் ஒப்டெயின்டு. ஓகே, நம்ம என்ன எடுத்துக்கிட்டோமோ அதுக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே க்வெஸ்சன். ஸோ இப்போ ஏன் இந்த லைன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ நவ டேஸ் வி ஹவ் ஆல் சார்ட் ஆஃப் ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஓகே, ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க, அதேமாதிரி கவர்மெண்ட்ஸ் காலேஜில் படிச்சிருப்பாங்க. ஓகேவா? எல்லாருமே மேக்ஸிமம். ஓகேவா? அது நீ பெரிய ஹை கிளாஸாக இருந்தாலும் சரி, பிலோ லெவலில் இருந்தாலும் சரி. ஓகேவா? ஸோ எல்லாருமே ஒரே இதில் தான் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து காலம் மாறிடுச்சு, இப்போ ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறையா வந்ததுனால வசதிக்கேற்ற மாதிரி வசதி இருக்கிறவங்க ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் போகிறாங்க, வசதி இல்லாதவங்க கவர்மெண்ட் இதில் போகிறாங்க, அந்த மாதிரி வச்சுப்போமே. அப்போ எல்லாமே வந்து இப்போ சரி, இப்போது ஒரு சொசைட்டி நம்மளுக்காக காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லாமே அதெல்லாம் எங்கேருந்து எப்படி கவர்மெண்ட் வந்து கட்டுது அப்படின்னா ஃபண்ட்ஸ் கலெக்ட் ஆகுது. ஓகே, கட்டுற வரிப்பணம். ஓகே, அப்போது எத்தனையோ பேர்த்தருடைய உழைப்பு தான் அந்த வரிப்பணம். அந்த வரிப்பணத்தினால உங்களுக்கு ஒரு சொஃபிஸ்டிகேட்டான ஒரு லைஃப்பை வந்து கவர்மெண்ட் உனக்கு அமைச்சு கொடுக்குது. அதில் நீ படிக்கிற, அதை படித்து வெளியில் வரக்குள்ளே உங்கள்கிட்ட கையில் இருக்கிறது ஒரு கிராஜுவேஷன். இதை வச்சு நீ என்ன கைமாறு செய்ய போகிற அப்படிங்கிறது தான் சூப்பராக இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அண்டர்லைன், கிராஜுவேஷன் இஸ் த ஆப்ட் டைம் டு கிவ் பேக் டு சொசைட்டி த கெயின்ஸ் வி ஹவ் ஒப்டெயின்டு. நம்ம என்னெல்லாம் இதுலேருந்து நம்ம பயனடைஞ்சோமோ அதுக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ அஸ் ஐ செட், ரீட் அண்ட் எக்ஸர்ட் அப்படின்னா அ பார்ட் சூசன் ஃப்ரம் அ ஹோல் ஒர்க். ஓகேவா? இவர் ஆக்சுவலாக வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ரெண்டாம் வேர்டு சொன்னா, அந்த ரெண்டாம் வேர்டில் இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இவர் வந்து இவருக்கு அந்த ஒரே பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி இதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த சொன்ன விஷயத்தை இங்கே நம்மளுக்கு டெக்ஸ்டாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். Okay, read an excerpt from the famous address made by great leader Arinjar Anna at the Annamalai University, Tamil Nadu on November 18, 1967 on the occasion of convocation. இப்போ நம்ம இந்த கிராஜுவேஷன் டே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கான்வெகேஷன் டேன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம பட்டமளிப்பு விழா, அந்த பட்டமளிப்பு விழாவில் இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா இந்த உரையை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் இங்கே நம்மளுக்கு டெக்ஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. சரி, இந்த அண்ணா அண்ணா நம்ம கூப்பிட்றோம்ல, அண்ணாதுரை அப்படிங்கிறது தான் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிறைய மூவிஸில் வந்து இவர் வந்து அந்த ஃபஸ்ட்டு நாலு லெட்டரை வந்து எடுத்துட்டாங்க. ஓகே, எடுத்து அறிஞர் அண்ணா அப்படிங்கிறத என்ன சொல், அண்ணாதுரை அப்படிங்கிறத வந்து ஷார்ட்டாக அறிஞர் அண்ணா, மேக்ஸிமம் அண்ணா அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஃபஸ்ட்டு நாலு லெட்டர் அண்ணா அப்படின்னா, இப்போ ஆக்சுவலாக தமிழில் வந்து அண்ணானா எல்டர் பிரதர். ஓகேவா? ஸோ அதுவும் மீன் பண்ணும். அப்படினால என்ன பண்ணாங்கன்னா படத்தில் இவருடைய பேரை வந்து அண்ணா அப்படிங்கிறத சூட்டினாங்க. ஸோ அது மக்கள் இடையில் பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. ஸோ ஃப்ரம் தட் டைம் இட் செல்ஃப் ஆல் த பீப்புள் யூஸ் டு கால் ஹிம் ஆஸ் அண்ணா. ஓகேவா? Thankful as I am, so let's start. Thankful as I am for the unique honor conferred on me by this institution. So parunga evlo alaga beautiful ah avarude oration start nam irukrena solirukom is a good orator. Okay, nalla pechu thiramai mikka or aal and the இந்தியன் ஹிஸ்ட்ரியில், ஐ மீன் சவுத் இண்டியன் பொலிட்டிக் அந்த பொலிட்டீஷியன்ஸில் ஒரு ஹிஸ்ட்ரியில் ஒரு பேர் போனவர் யாருன்னா இவரும் ஒருத்தர் அந்த பேச்சாளரில். ஓகே, அண்ணா. ஓகேவா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நிறுவனத்தால் எனக்கு அளிக்கப்பட்ட தனிச்சிறப்பு மிக்க பெருமைக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஓகேவா? ஸோ என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள், ஐ ஸ்டாண்ட் பிஃபோர் திஸ் ஆகஸ்ட். ஆகஸ்ட்னா நீ அந்த மந்த்லி கேலண்டரில் ஆகஸ்ட்னு வச்சுக்க வேண்டாம். ஓகே, இட்ஸ் ஃபுல் ஆஃப் டிக்னிட்டி. ஐ ஸ்டாண்ட் பிஃபோர் திஸ் ஆகஸ்ட் அசம்பிளி, ஒரு பெருமைக்குரிய இந்த அசம்பிளிக்கு முன்னாடி நான் நிற்கிறேன் இல்லையா அப்படிங்கிற மாதிரி, அசம்பிளி டுடே டு டெலிவர் த கான்வகேஷன் அட்ரஸ் ஃபார் தோ இட் இஸ் அ ப்ளஷர் டு பி ப்ரெசன்ட் ஆன் த ஹாப்பி ஒகேஷன் ஆஃப் கிரீட்டிங் த கிராஜுவேட்ஸ் of year and wishing them all a bright and prosperous future அப்படிங்கிறாங்க. சூப்பராக சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த பட்டமளிப்பு விழா உரை, அதுதான் வந்து கான்வகேஷன் அட்ரஸ், இதை நிகழ்த்துறதுக்காக இந்த ஒரு என்ன சொல்கிறாங்க, இந்த ஒரு ஃபுல் ஆஃப் டிக்னிட்டி நிறைந்த ஒரு அசம்பிளிக்கு முன்னே நான் நிற்கிறேன். இந்த வருடத்தின் பட்டதாரிகளை வாழ்த்துகின்ற மகிழ்ச்சியான தருணத்தில் நான் இருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியிலும் அதான் அந்த ஹாப்பி ஒகேஷன் சொல்கிறாங்க. அவர்களுக்கு ரொம்ப ஒளிமயமான, அதான் ப்ராஸ்பரஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, வளமிக்க
எதிர்கால அமைய வேண்டும் என்று வாழ்த்தி ஐ மீன் வாழ்த்து தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் நான் வந்திருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது, மகிழ்ச்சி ஒரு இதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ பாருங்கள் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. இட் இஸ் நாட் அன் ஈஸி டாஸ்க் டு பிளேஸ் அப்ரோப்ரியேட் கைட்லைன்ஸ் பிஃபோர் தெம். இருப்பினும் அவர்கள் முன்னே உரிய வழிகாட்டுதல்கள், அதான் சொல்லணும் அப்ரோப்ரியேட் கைட்லைன்ஸ் அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டுறது, ஓகே, கொடுப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இட்ஸ் நாட் அன் ஈஸி டாஸ்க் அப்படிங்கிறார். இப்போ இவங்க எல்லாம் யார், கிராஜுவேட்ஸு. அந்த கிராஜுவேட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கௌரவப்படுத்துகிறார், ஓகேவா. ஸோ பாருங்கள் பிக்சர்ஸ் கோலம் கொடுத்துருக்காங்க, அந்த ஹேல் யூனிவர்சிட்டிக்கு போனார்த அதை இங்கே கொடுத்துருக்காங்க உங்களோட ரெஃபரன்ஸ்க்கு, ஓகேவா. பாருங்கள் ஓகே பாருங்கள். த ஃபேக்ட் தட் ஐ எம் கான்ஷியஸ் ஆஃப் மை ஓன் லிமிட்டேஷன்ஸ் கிவ்ஸ் மீ எ சென்ஸ். ஸோ முன்னாடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து அவ்வளோ பெரிய ஈஸி டாஸ்க் கிடையாது இவங்க முன்னாடி அந்த அப்ரோப்ரியேட் கைட்லைன்ஸ் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படி சொல்கிறாங்க, த ஃபேக்ட் தட் ஐ எம் கான்ஷியஸ் ஆஃப் மை ஓன் லிமிட்டேஷன்ஸ் கிவ்ஸ் மீ எ சென்ஸ் ஆஃப் ரிலீஃப் ஃபார் ஐ ஷால் நாட் அட்டம் டு ஆஃபர் ஒரிஜினல் ஐடியாஸ் ஆர் தியரிஸ் வித் அ ஸ்பெஷல் ஸ்டாம்ப் அப்படிங்கிறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆக்சுவலாக இதில் என்னுடைய அந்த லிமிட்டேஷன் அப்படிங்கிறது வரையோர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதை நான் உணர்ந்திருக்கிறேன், ஓகே. என்ன அப்படின்னா, இது அந்த உண்மை எனக்கு ரொம்ப ஆறுதலான ஒரு உணர்வு வந்து தருது. ஏன்னா இதுதான் என்னோடய லிமிட், இந்த லிமிட்டை நான் தாண்டி போகக்கூடாது, ஓகே. இப்போ உங்களுக்கு நான் ஒரு பொலிட்டீஷியன், ஓகே, எனக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஓகே, நான் பொலிட்டீஷன் நீங்கள் ஸ்டூடெண்ட், அப்போ நான் என்னுடைய லிமிட்டை தாண்டி நான் போக மாட்டேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆறுதலை தருது அப்படின்னு சொல்கிறாரு, ஓகேவா. ஸோ அப்படின்னு என்ன அர்த்தம், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறாரு, ஓகேவா. அதான் அதுக்கு சூப்பர்வான லைன், த ஃபேக்ட் தட் ஐ எம் கான்ஷியஸ் ஆஃப் மை ஓன் லிமிட்டேஷன்ஸ் கிவ்ஸ் மீ எ சென்ஸ் ஆஃப் ரிலீஃப், அது எனக்கு ஒரு ஆறுதலை தருது. ஒரு ஷால் நாட் அட்டம் டு ஆஃபர் ஒரிஜினல் ஐடியா, அதுக்காக நான் என்ன பண்ணேன், அதில் எனக்கு ஒரு ஆறுதல் அளிக்கிறது என்னென்னா, ஸோ எனக்கு லிமிட்டேஷன்ஸ் இருக்கிறதுனால என்னோடய ஐடியாவ்ஸையோ இல்லை வேறு எதையோ நான் வந்து இங்கே பொருட்படுத்த உங்களை திணிக்கிறதுக்கோ வரலை, ஓகேவா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐ ஷால் நாட் அட்டம் டு ஆஃபர் ஒரிஜினல் ஐடியாஸ் ஆர் தியோரிஸ் தியரிஸ் அப்படின்னா அந்த இடத்துல கொள்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வித் ஸ்பெஷல் ஸ்டாம்ப். ஆனால் பட் ஒன்லி ரிட்டரேட் சம் ஆஃப் த கார்டினல் பிரின்சிபல்ஸ். ஆனால் நான் வந்திருக்கிறது எதுக்காக வந்திருக்கேன், ஒரு கார்டினல் பிரின்சிபல்ஸ், ஓகே. சொல்லுங்க அழகாக சொல்லுவீங்க, ரிட்டரேட் அப்படின்னா சே ஆர் டூ அகெயின், யாரோ ஒரு சொன்ன ஒரு நல்ல கருத்துக்களை சொன்னதை இங்கே திரும்ப உங்களுக்கு அதை நான் சொல்லுங்க கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகே. புரிஞ்சிட்டிங்களா, ஆறுதல் தருதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன, ஏனெனில் நான் எனது சொந்த கருத்துக்களையோ கொள்கைகளையோ தனி முத்திரை பதித்து கொண்டு முயற்சிக்க மாட்டேன், ஓகேவா, அது பண்ண மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறாரு. அதான் நாட் டு அட்டெம்ப்ட் அண்ட் ஆஃபர். ஆனால் கடந்த காலங்களில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆனால் கடந்த காலங்களில் தெளிவாக கூறப்பட்ட, நான் சொல்லலை நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் தான் சொல்கிறாரு, நான் சொல்லலை, ஆனால் கடந்த காலத்தில் மக்கள் இதை பயன்பட்டிருக்காங்க, அந்த முக்கியமான இதை வந்து உங்களுக்கு முன்னாடி நான் சொல்ல வந்திருக்கேன். ஆனால் கடந்த காலங்களில் தெளிவாக கூறப்பட்ட முக்கியமான விதிமுறைகள், அதான் அந்த கார்டினல் பிரின்சிபல்ஸ், இங்கே நான் மீண்டும் வலியுறுத்த போகிறேன். கடந்த காலத்தில் பின்பற்ற முக்கியமான ஒரு அந்த பிரின்சிபல்ஸ், கார்டினல் பிரின்சிபல்ஸ், விதிமுறைகளை வந்து என்ன பண்ண வரேன், மீண்டும் என்ன பண்ண வலியுறுத்த தான் போகிறேன் ஒழிஞ்சி என்னுடைய சொந்த கருத்துக்களையோ வேறு எதையும் உங்கள்கிட்ட திணிக்க போகிறது கிடையாது, பேச போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா. ஒரு வேளை இப்போ பாருங்க, அழகாக சொல்லியிருக்காங்க, கார்டினல் பிரின்சிபல்ஸ் அனௌன்ஸ்டு பை தோஸ் ஹூ ஆஃபர்ட் தியர் அட்வைஸ் இன் பாஸ்ட் இயர்ஸ் பர்ஹாப்ஸ் வித் அனோட்டேஷன்ஸ் அப்படின்னு ஆடிங் நோட்ஸ் ஆர் எக்ஸ்பிளனேஷன் ஹியர் அண்ட் தேர் பிரிங்கிங் டு பியர் த லேமேன்ஸ் அப்படின்னா பாமர மனிதன் அதான் லேமேன் சொல்லுவாங்க, பாயிண்ட் ஆஃப் வியூ டு த ஃபைண்டிங்ஸ் அதாவது டிஸ்கவரிஸ் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் இன் வேரியஸ் ஃபீல்ட்ஸ் கனெக்டட் வித் எஜுகேஷன். பாருங்கள் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க,
ஓகேவா? ஆனால் கடந்த காலங்களில் தெளிவாக கூறப்பட்ட முக்கியமான விதிமுறைகளை அந்த காண பிரின்சிபல் இங்கே மீண்டும் வலியுறுத்த போகிறேன்னு சொல்கிறாரு. ஒரு வேளை இங்கும் அங்கும் சில மேற்கொள்கைகள் ஓகே அதுமாரி காட்டி பாமர மனிதனின் பார்வைக்கும் அதுமாரி கல்வி தொடர்பான பற்பல துறைகளில் உள்ள வல்லுநர்களின் அதான் அந்த வல்லுநர் தான் எக்ஸ்பர்ட்ஸ்னு சொல்கிறோம், கண்டுபிடிக்கப்பட்ட உள்ள அந்த என்ன சொல்கிறது கண்டுபிடிப்பிற்கும் உள்ள தொடர்பை எத்தனை இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த தொடர்பை வந்து என்ன பண்ண இங்கே விளக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ திஸ் இஸ் த ஏஜ் ஆஃப் காமன் மேன். ஏன்னா நீங்கள் வந்து பெண் அது ஒரு கிராஜுவேஷன் உங்கள் கையில் இருக்குது, உங்களுக்கு கரெக்டான என்னது ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. ஸோ இதுதான் கரெக்டான ஒரு வயசு உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். திஸ் இஸ் த ஏஜ் ஆஃப் காமன் மேன். வாட் எவர் த ரெக்ரெட் சம் மைட் ஹாவ் அண்ட் இட் இஸ் ஹிஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ தட் மேட்டர்ஸ் மோஸ்ட் அண்ட் ஐ டூ கிளைம் டு ரெப்ரசன்ட் ஹிம் இன் ஆல் இஸ் ரெஜட்னஸ் அப்படிங்கிறாங்க. சூப்பரான ஒரு சிறுநம் அது ரெஜட்னஸ் டஃப்னஸ். ஓகேவா? அதாங்க சொல்லியிருக்காங்க டஃப்னஸ் ஸ்ட்ரென்த் லேமேன் ஸ்ட்ரென்த் ஒரு பாவரமனுடைய ஒரு வலு அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? ரெக்ரெட் அப்படின்னு ஃபீலிங் ஆஃப் சேட்னஸ் ஆர் டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? இது சாதாரண மனிதனுடைய யுகம். இதை குறைபாடுகளை பல குறைபாடுகளாக பலர் கூறினாலும் அவனது கண்ணோட்டத்தில் இது என்னவா இருக்குது அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவங்களுடைய சார்பில் அவனுடைய வலிமையை பற்றி நான் இங்கே பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே? இது சாதாரண மனிதன் யுகம். இது குறித்து சில குறைபாடுகளை பலர் கூறினாலும் அவனது கண்ணோட்டம்தான் மிக முக்கியமானது. இப்போது நான் வந்து ஒரு பர்சனை இவன் அப்படியாப்பட்டவன் இவன் இப்படியாப்பட்டவன் அப்படின்னு சொல்கிறத விட உங்கள் கண்ணுக்கு அவன் எப்படி படுறான் அது ரொம்ப முக்கியம். அது என்ன எதுக்காக பாருங்கள் அது எவ்வளோ சூப்பராக அந்த பாயிண்ட் சொல்லிக்கிறாங்க பாருங்கள். மற்றவங்க சொல்கிறதோட உன் கண்ணோட்டத்துக்கு அது ரொம்ப முக்கியமானது தான் மேட்டர்ஸ் மோஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே அவனது சார்பில் அவனது வலிமை பற்றியும் பேச வருகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போது யார் இவன் 10/11 நம்ம அவன் அவனை தப்புன்னு சொன்னால் நாமும் சொல்கிறதில்ல, உங்கள் கண்ணுக்கு என்ன தெரியுது? அப்போது இன்னொருத்தர் சொல்கிறத வச்சு நீங்கள் as a graduate you have the guts, உங்களுக்கு எல்லா விதமான கட்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை பண்ணுங்கள், மற்றவங்க பேச்சை கேட்டு மற்றவங்க கண்ணோட்டத்துக்கு நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இங்கே சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், அண்டர்லைன் இட். சரி, அப்போ இஸ் கோயிங் டு டாக் அபவுட் த லேமேன்ஸ் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. சரி, அதான் சொல்ல போகிறாங்க பாருங்கள். சிஸ்டம்ஸ் ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட் வெதர் இட் இஸ் அ ஃபிலாசபி ஆர் பாலிட்டிக்ஸ், அது ஃபிலாசபியாக இருக்கட்டும், ஃபிலாசபின்னு சொல்லுவோம் தத்துவம், இல்லை அரசியலாக இருக்கட்டும், இல்லை என்ன சொல்கிறாங்க எக்கனாமிக்ஸ் வந்து பொருளாதாரமாக இருக்கட்டும், அ சர்டெய்ன்லி மென்ட் ஃபார் ஹிம், எதுவாக இருந்தாலும் யாருக்காக அந்த பாமர மக்கள் ஓகேவா அவனுக்காக தான் அது என்ன பண்ணுறாங்க அந்த ரூல்ஸாக அமைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒழுங்குமுறையை தான் நம்ம சிஸ்டம்னு சொல்கிறோம். அதேமாரி கருத்து அது ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் சொல்கிறது, தத்துவம், அரசியல், பொருளாதாரம், ஓகேவா எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே நிச்சயமாக அவனுக்காக மட்டுமே வகுக்கப்பட்டவை அப்படின்னு சொல்கிறார். இது அந்த சிஸ்டம் ஒன்று சொசைட்டியில் கொண்டு வருது அப்படின்னா இதெல்லாம் யாருக்காக அந்த பாமர மக்களுக்காக அவனுக்காக மட்டும்தான் மேட் ஃபார் ஹிம் அப்படிங்கிறாங்க. அதேமாரி பல்கலைக்கழகங்கள் ஓகே அந்த யூனிவர்சிட்டி சரியா அங்கே பாருங்கள் சொல்லியிருக்காங்க. யூனிவர்சிட்டிஸ் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சொல்கிறது யூனிவர்சிட்டி சொல்கிறது யூனிவர்சிட்டிஸ் ஆஸ் த ரெப்போசிட்டரிஸ் ஆஃப் நாலேஜ். அவ்வளோ அழகாக சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க ரெப்போசிட்டரிஸ் ஆஃப் நாலேஜ் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அண்ட் த நர்சிங் கிரவுண்ட் ஃபார் த இப்போ ஆக்சுவலாக இவர் எங்கேருந்து பேசிகிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை யூனிவர்சிட்டிஸ். அப்போ அந்த யூனிவர்சிட்டி அந்த பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது எப்படியாப்பட்டது அப்படிங்கிறத இப்போ சொல்கிறாரு. ஓகேவா? யூனிவர்சிட்டிஸ் ஆர் த ரெப்போசிட்டரிஸ் ஆஃப் நாலேஜ் அண்ட் நர்சிங் த கிரவுண்ட் ஆஃப் எமிசரிஸ் அப்படின்னு டிஸ்பியூட்ஸ் ஆஃப் தாட்ஸ் விஸ்டம் அண்ட் சர்வீஸ் ஹவ் காட் அ ப்ராமினன்ட் ரோல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த சிந்தனை அறிவு பணி ஆகியவற்றின் தூதுவராக ஒரு அதான் எமிசரிஸ்னால் தூதுவராக ஓகேவா ஒரு முக்கியமான பங்கு ஆற்ற
வேண்டியுள்ளன ஆற்றணும் அப்படிங்கிறார். அவற்றின் முக்கியத்துவம் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதான் அந்த ப்ராமினன்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அது முக்கியம், ஒவ்வொரு நாளும் வளர்ந்துட்டு தான் இருக்குது. டு ப்ளே, டு ப்ளே அண்ட் த ப்ராமினன்ஸ். ஓகே, இப்போ நான் சொன்னது முக்கியத்துவம். ஓகே, த ப்ராமினன்ஸ் இஸ் க்ரோயிங் எவ்ரி டே அஸ் மோர் அண்ட் மோர் இண்டிவிஜுவல்ஸ் கெட் தெம்செல்ஸ் எக்யூப்ட் த டாஸ்க் ஆஃப் பெட்டரிங் சொசைட்டி, சமூகத்தை மேம்படுத்துறதுக்கு. இன் ஆல் இட்ஸ் ஏஜ் வென் வி ஹாவ் ஹெச் மொனார்கி அண்ட் ஆட்டோக்ரஸி அண்ட் ஹவ் இனாகுரேட்டட் த எரா ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல எனன்ஷியேட்டட் அப்படின்னு இருக்கும். அது இல்லாமல் பாருங்கள், அந்த ஹெச்யூட் அண்ட் ஆட்டோக்ரஸி அப்படின்னு இருக்கும். ஓகேவா, அது வந்து ஆக்சுவலாக ஹெச்யூட் அப்படின்னா ஹேவிங் நத்திங் டு டூ வித் அப்படிங்கிறது. ஆட்டோக்ரஸினா கவர்மெண்ட் பை ஒன் ரூலர், அதுதான் சொல்கிறோம். ஓகேவா, ஸோ ஒவ்வொரு காலத்திலும் சமூகத்தை மேம்படுத்துறதுக்கு, அதான் பெட்டரிங் சொசைட்டின்னு இங்கே வந்துச்சுங்க இல்லையா, அதை பாருங்கள் இந்த பெட்டரிங் சொசைட்டி. ஒவ்வொரு காலத்திலும் சமூகத்தை மேம்படுத்த, பெட்டரிங் சொசைட்டி, அதிகமான தனி மனிதர்கள் தங்களை தயார்படுத்த கொள்கிறார்கள். இப்போது சமூக பெட்டரிங் சொசைட்டிக்காக ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க, அது தன்னை தயார்படுத்திக்கிறாங்க, எக்யூப்டு அதான் அதுக்கு அர்த்தம். புரிஞ்சுட்டிங்களா, ஒவ்வொரு காலத்திலும் சமூகத்தை மேம்படுத்துறதுக்கோசரம் அதிகமான தனி மனிதர்கள் வந்து தங்களை என்ன படிக்கிறாங்க, தயார்படுத்திக்கிறாங்க, அதான் எக்யூப்டு. இப்படிப்பட்ட காலத்தில் நாம் மன்னராட்சியும், இந்த இப்படிப்பட்ட காலத்தில் நாம் என்ன பண்ணியிருக்கோம், மன்னராட்சியும் பார்த்துருக்கோம், தனி மனித ஆட்சியும் பார்த்துருக்கோம், தவிர்த்து கொண்டு ஓகே குடியரசு என்ற புதிய சகாப்தத்தை தொடங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு யார் ஆண்டது, மன்னர், அதான் மொனார்கின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் தனி மனித ஆட்சி, அது ஆட்டோக்ரஸி. அதுக்கப்புறம் தவிர்த்து கொண்டு குடியரசு அப்படிங்கிறத நம்ம இந்த எரா ஓகேவா தொடங்கியிருக்கிறோம், இனாகுரேட்டு அப்படின்னு சொல்கிறார். இப்போ படிப்படியாக பாருங்கள், ஃபஸ்ட்டு அரசவை ஓகே அவங்க சொல்கிறது, அதுக்கப்புறம் தனிமன் ஆட்சி, அப்புறம் இப்போ நம்மளுக்கு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு இல்லையா அப்படின்னு சொல்கிறார். ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஓர் இதுவும் மாறும். அதை நம்ம என்ன பண்ணுறோம், அதை தயார்படுத்திக்கிறதுக்கும் நம்ம நிறையா பேர்த்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் தான் அதை நிர்ணயிக்க போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறார். ஓகேவா, ஸோ ஹியர் ஐ ஸ்டாப், லெட்ஸ் கண்டினியூ இன் த நெக்ஸ்ட் கிளாஸ், நெக்ஸ்ட் பார்ட் ஆஃப் த வீடியோ. ப்ரெசன்டட் பை என் ரமேஷ்குமார், ஹெச்ஓடி, டிபார்ட்மெண்ட் ஆஃப் இங்கிலீஷ், ஸ்ரீபதி பாரதி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல், சக்கரம்பாளையம், நாமக்கல். தேங்க்யூ.